டேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோன்னா, அதாவது மேக்ஸ் ஷாப்பிங் விலாக் தான், என்னோடய ஃபஸ்ட்டு ஷாப்பிங் விலாக். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மேக்ஸ் கிட்டே வந்தாச்சு. இப்போ நம்ம வாங்க உள்ளே போகலாம். ஸோ நான் வந்து 3rd ஃப்ளோர் தான் வர போகிறேன். ஸோ 3rd ஃப்ளோரில் வந்து கிட்ஸ் செக்ஷன். ஸோ நான் வந்து டிஷர்ட்ஸ் தான் வாங்க போகிறேன். ஸோ நான் வந்து 2 டிஷர்ட்ஸ் எடுத்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே டிஷர்ட்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மேக்ஸில் வந்து வாங்கிக்கோங்க. இதுதான் நான் 2 எடுத்தேன் டிஷர்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து 2nd ஃப்ளோருக்கு போகிறோம். இந்த ஒரு டிஷர்ட்ஸ் நான் வந்து ட்ரையல் ரூமில் போட்டு பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவும் நான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், ஷாப்பிங் முடிய போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து போத்தீஸ்க்கு போகிறோம். ஸோ வந்து அதுலேயும் எனக்கு இந்த டாப் ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்குது. இங்கே நிறைய இயரிங்ஸ் கலெக்ஷனும் இருக்குது. இந்த கண்ணாடி பார்த்தீங்களா எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பில் போடுற இடத்துக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போத்தீஸ்க்கு போகிறோம். ஸோ ஷாப்பிங் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து போத்தீஸ்க்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸில் வந்து நாங்கள் வந்து 5th ஃப்ளோர் போகிறோம். இப்போ நான் வந்து பன்னீர் எடுத்திருக்கேன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில். ஸோ போத்தீஸ்லேயும் ஒரு ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஷாப்பிங்லாம் முடித்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா பரோட்டா கடையில். பரோட்டாவை சாப்பிட்டுட்டு ஸோ நான் வந்து பாய் சொல்லிக்கிறேன்.